சித்தர்கள் மக்களே, திருவள்ளுவர் வேதாட்சி மலை உங்கள் கிருபையா உங்களுடைய உதவியுடன் இன்றைய மாலை வேளையிலே நாம் அறிய இருப்பது பேராசைக்கு கிடைத்த பரிசு. இது வழிகாட்டும் கதையாகும். எத்தனையோ சித்தர்கள், மகான்கள், தீர்க்க தரிசிகள், ஆண்டோர்கள், சான்றோர்கள் எல்லாமே நல்லவர்கள். எளியோருக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். பல கதைகள் மூலமாக, சொற்பொழிவு மூலமாகவும். அப்படி பல பேர் பலவிதமான கதைகளை சொல்லியிருந்தாலும் சிறுவர்களுக்காகவும் பெரியோர்களுக்காகவும் இது பொருத்தமாகத்தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட வழிகாட்டு கதைகளிலே இன்று இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது 21/6/2014 இந்த மாலை வேளையிலே காந்திமதியே, நல்லையப்பரே, உங்களை வணங்கி ஆரம்பிக்கின்றேன். இதை உங்களுக்கு அருளிக் கொண்டிருப்பவர் யோகி சிவம். பேராசைக்கு கிடைத்த பரிசு. அது என்னவென்று பார்க்கலாம். பரமன் பேராசைக்காரனாக இருந்தான். ஒரு பாமரன், அவன் பேரு பரமன். ஆசை என்பதை கூடாது என்னும் போது மிகுந்த ஆசையுடன் இருப்பவன் பேராசைக்காரன் தானே. ஆசையே வேண்டாம் இருக்க முடியாது. ஆசையே அழிவுக்கு வழி என்று புத்தர் பெருமான் சொல்லியிருக்கின்றான். ஆசையை நியாயமாக வைத்துக் கொள்ள வேண்டும், பேராசையாக இருக்கக்கூடாது என்பதுதான் பொருள். பரமன் ஏழையாக இருந்தான். ஆனால் அவன் எந்த பொருளை பார்த்தாலும் அதை தான் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவான். எந்த பொருளை பார்த்தாலும் நாம் அடைய வேண்டும் என்று இந்த பரமன் ஆசைப்படுவான். எனவே நாளையில் பரமன் என்ற அவனது பெயர் எப்படி மறைந்து போய் பேராசைக்காரன் என்ற பெயரே நிலைத்து விட்டது. பாருங்கள், பேராசைக்காரன் பெயரே ஆகிவிட்டது. ஓம் நமச்சிவாய். ஒரு நாள் வெளியூருக்கு வியாபாரம் தொடர்பாக தனது மாட்டு வண்டியிலே சென்று கொண்டிருந்தான். பக்கத்து ஊரை அடைந்தது. அங்கு பொருட்களை அதிக விலைக்கு விற்பனை செய்துவிட்டு இரவில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். காட்டுப்பகுதி வழியாக வந்தபோது பரமனுக்கு தாகம் எடுத்து விட்டது. அப்போது அங்கு ஒரு கிணறு தென்பட்டது. வண்டியை விட்டு இறங்கிய அவன் அந்த கிணற்றில் அருகே சென்றான். ஒரு பாத்திரத்தில் கயிற்றை கட்டி அது கிணற்றிற்குள் விட்டு தண்ணீர் எடுக்க தொடங்கினான். இப்படி செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே என்ன நடக்கிறது பார்க்கலாம். கிணற்றுக்குள் இருந்த பயங்கர சத்தம் ஒன்று கேட்டது. கிணற்றுக்குள்ளே இருந்து ஒரு பயங்கர சத்தம் வருகிறது. யாரடா அது? என் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுப்பது. அந்த குரல் ஆள் அரவமாக அடர்ந்த காட்டுக்குள் பயங்கர சத்தத்தை கேட்டதும் பரமனுக்கு நடுநடுங்கி போய்விட்டான். யாருமே இல்லை, உருவம் இல்லை. அது அருவமாக அந்த சத்தத்தை கேட்ட உடனே நடுநடுங்கி போய்விட்டான். அந்த சத்தம் கிணற்றுக்குள் இருந்து வருகிறது என்பதை உணர்ந்து கொண்டான். கிணற்றுக்குள் எட்டி பார்த்தான். ஆனால் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. இருப்பினும் நடுங்கும் குரலில், ஐயா, நான் ஒரு ஏழை, தண்ணீர் குடிப்பதற்காக இங்கு வந்தேன், வேறு யார் என்று கேட்டான். நான் இந்த கிணற்றுக்குள் பாதுகாக்கும் பூதம். இந்த கிணறு விரும்பியதை கொடுக்கும், மந்திர கிணறாகும் என்றது அந்த குரல். மகிழ்ச்சி துள்ளி குதித்த
பரமன் மந்திரக்கிணறா விரும்பி எல்லாம் தருமா என்று வியப்புடன் கேட்டான். ஓ நமச்சிவாய, உன்னிடம் பொற்காசு இருந்தால் ஒரு பொற்காசு கிணற்றிற்குள் போடு, உன் விருப்பத்தை எதுவானாலும் கேள், உடனே அது நிறைவேற்றும். இன்னொரு விஷயம், இந்த 2 முறைதான் இந்த கிணறு உன் விருப்பத்தை நிறைவேற்றும். எதையும் நினைவில் கொள், இதை நினைவில் வைத்துக் கொள்ளப்பா என்று அந்த குரலானது சொல்லுது. அந்த போதும் சொல்லியது. பரமன் ஒரு பொற்காசை எடுத்து கிணற்றுக்குள்ளே போட்டான். விலை உயர்ந்த நகைகளாலும் பொருட்களாலும் வண்டி நிறைய நிரம்ப வேண்டும் என்றான். விலை உயர்ந்த பொருட்களும் பொற்காசுகளும் என் வண்டி நிறைய வேண்டும் என்றானாம். ஆச்சரியம்தான். அவ்வாறே நடந்து விட்டது. தலைகால் புரியவில்லை அந்த பரமனுக்கு, பேராசைக்காரனுக்கு. ஓம் நமச்சிவாயும், இந்த நாட்டிலே பெரும் செல்வந்தன் தான் நான் தான் என்று சொல்லி ஒழித்து விட்டான். அற்பனுக்கு கூட மழை வந்தால் அர்த்தராத்திரிலேயே உடம்பிடிப்பான். பௌசு வந்தார், மகிழ்ச்சி வந்தார், அற்பனுக்கு அர்த்தராத்திரியிலே உடம்பிடிப்பானான். இவனுக்கு நிறைய பொக்கிஷம் கிடைத்து விட்டது. சொல்லி ஒழித்தான். ஐயோ, காட்டு வழியாக செல்ல வேண்டுமே என்று திருடர்கள் இருப்பார்களே, இந்த நகைகளை பார்த்தால் கைப்பற்றிக் கொள்வார்களே, என்ன செய்வது என்று சிந்தித்தான். யோசனை தோன்றியது. மீண்டும் ஒரு கிணற்றில் அங்கே சென்றவன் மற்றொரு பொற்காசை உள்ளே போட்டான். உனக்கு என்ன வேண்டும் என்று திரும்பவும் குரல் வந்தது. என்ன ஆச்சரியம்! பூதம் அப்படியே ஆகட்டும் என்றது. வண்டியை ஓட்டிக்கொண்டு உனக்கு என்ன வேண்டும் என்று குரல் கேட்டது. வண்டியில் இருக்கும் பொற்காசுகளும் நகைகளும் என்னுடைய கண் பார்வைக்கு மட்டுமே தெரிய வேண்டும், பிறர் கண்ணுகளுக்கு தெரியக்கூடாது என்று கேட்டான். அவன் பூதமும் அப்படியே நடக்கும் என்று சொல்லிவிட்டது. வண்டியை ஓட்டிக்கொண்டு ஊருக்கு திரும்பினான். வீட்டை அடைந்தான். மனைவியை அழைத்து வந்து வண்டியில் இருக்கும் பொற்காசுகளை காட்டினான். வீட்டில் அடைஞ்ச வரவு மனைவியை அழைத்து பொற்காசுகளை பாரு, புதையலை பாரு. அவளோ என்ன உடனீர்கள், வண்டியில் எங்கேயும் பொற்காசுகளும் இல்லை நகைகளும் இல்லையே என்று சொன்னான். அவள் கண்ணுக்குத்தான் தெரியாது, இவன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். திகைத்து போனான் பரமன். நான் நன்றாக பார் என்று உரத்த குரலில் அதிர்ச்சியுடன் மனைவியிடம் கூறினான் அந்த பரமன். நன்றாக பார்த்துதான் கூறுகிறேன் என்று கூறி அங்கிருந்து அவள் மனைவி சென்று விட்டாள். பரமனுக்கு தான் செய்த தவறு புரிந்தது. 2வது பொற்காசை கிணற்றுக்குள் போட்டு நகைகளும் பொற்காசுகளும் என்னை தவிர வேறு யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது என்று கேட்டதும் அவ்வளவு பெரிய தவறாக போய்விட்டது என்று அப்பொழுதுதான் அவன் உணர்ந்து வருந்தினான் அந்த பரமன். உடனடியாக வண்டியை எடுத்துக்கொண்டு வாற்றுக்குள் சென்றான். ஆனால் முன்பு இருந்த இடத்தில் அப்பொழுது இந்த கிணறு இல்லை. ஆச்சரியத்தில் அவன் வண்டி வேகமாக எட்டி உதைத்தே விட்டான். வண்டி சரிந்து விழுந்தது. அதிலிருந்த நகைகளும் பொற்காசுகளும் சரிந்து தெரித்தும் விழுந்து சிதறின. ஆனால் அவை அவன் கண்ணுக்கு மட்டுமே தெரிந்தது. பேராசைக்கு கிடைத்த பரிசை எண்ணி மிகவும் வருந்தினான். அவன் கண்ணுக்குத்தான் மட்டும்தான் அந்த நகைகளும் பொற்காசுகளும் தெரியும். பிறரிடம் கொடுத்தாலோ பிறரிடம் பார்த்தாலே அவர்களுக்கு தெரியாது. அதை கொண்டு அவன் என்ன செய்ய முடியும்? பேராசைக்காரனுடைய நிலையை பார்த்தீர்களா? கிடைத்த பரிசு ஒன்றுமே இல்லை. ஆகையினால ஆசை இல்லாத மனிதன் கிடையாது. ஆசை இருந்தால்தான் வாழ முடியும். ஒரு பருவத்தில் அவன் வாழ்க்கை நடத்தி பிற்பகுதியிலே அந்த வாழ்க்கையை முடிவுக்கு வருகிறான். அப்பொழுதுதான் அந்த ஆசையை இழப்பான். வயது ஆக ஆக ஆசைகள் குறைந்து விடும். சிறுவர்களெல்லாம் பெரியவர்கள் வரையும்
அந்த ஆசை இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்ற வாழ்க்கை நடந்து கொண்டே இருக்கும். ஆகினால் ஆசையை நாம் விட்டு தள்ள முடியாது. பேராசை கூடாது. அதுதான் முக்கியமானது. பேராசை பெருக்க நஷ்டமாகும். அதனால ஆசையே விட்டுவிடவும் முடியாது, ஒதுக்கி விடவும் முடியாது. அதனால நாம் எல்லோரும் ஆசையை நியாயமாக கருதி அதை பேராசை இல்லாமல் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று, கண்டவற்றையெல்லாம் பார்த்து வாங்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. அதனால வாழ்க்கைக்கு தேவையானதை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு நியாயமான வாழ்க்கை, அது ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தரும் என்று கூறிக்கொண்டு, பேராசைக்கு கிடைத்த பரிசை நாம் அறிந்து கொண்டோம். பரமனுக்கு கிடைத்த பரிசை பார்த்தீர்களா? கடையில் அவனுக்கு ஒன்றுமே இல்லை. போதம் தந்த பரிசு ஒன்றும் அவனுக்கு கிட்டவில்லை. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். இத்துடன் இந்த சிறிய பேராசைக்கு குறித்த பரிசு வழிகாட்டும் கதையை அறிந்து கொண்டோம். வாழ்க இந்த கதை எழுதியவர். இப்படி பல கதைகள் இருக்கின்றன. நாமும் பல கதைகளை தெரிந்து கொண்டு பல புதிய கதைகளை எழுதுவோம், மக்களுக்கு அறிவிப்போம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் முடிக்கிறேன். நன்றி சகோதரி. உங்களுக்கு அருளிய யோகி சிவம். ஓம் நமச்சிவாய. சுபம்.